டப் க்ளீன் பவுடர் யூஸ் பண்ணாமல் எப்படி வாஷிங் மிஷின் இருக்குங்கிறத பார்க்கலாம். வித்தவுட் ஸ்கேல் பவுடர் போய் டப் க்ளீன் பண்ணாதது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கேல் ஃபார்ம் ஆகி அரிச்சிருது. பட் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ மஸ்ட்டு ஸ்கேல் கன் போட்டு டப் க்ளீன் பண்ணுறது மஸ்ட்டு. கஸ்டமருக்கு இந்த வீடியோ காட்டுங்க. வாஷிங் மிஷினில் எவ்ரி 100 வாஷுக்கு நம்ம ஒரு டப் க்ளீன் பவுடரை யூஸ் பண்ணணும். டேங்க்கில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சால்ட் வாட்டராக இருந்தால் கம்பல்சரியாக நம்ம வந்து ஒரு 3 months 1 times 4 months 1 times கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கணும். ஸ்கேல் கன் பவுடரோட ரேட் என்ன ரேட் வருங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ எல்ஜியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 150 rupees வரும். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்பியோட ஸ்கேல் கன் பவுடரோட 100 gram பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 185 rupees வரும். நெக்ஸ்ட்டு வந்து whirlpoolோட 100 grams பார்த்திங்கன்னா அதுவும் 185 rupees வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஷ் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 180 rupees வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்சங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் 180 rupees. ஸ்கேல் கன் பவுடர் வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.